ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு விஜிஸ் கிச்சன். இன்னைக்கு நம்ம பாண்டிச்சேரியில் இருக்கிற ஒரு டூரிஸ்ட் பிளேஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். கருடா பார்க். குழந்தைங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ள எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். டிக்கெட் கவுண்டரில் போய் டிக்கெட் எடுத்துக்கலாம். இங்கே சில்ட்ரன்ஸ்க்கு 150யும் அடல்ட்டுக்கு 200ம் சார்ஜ் பண்ணுறாங்க. குழந்தைங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் விஜய்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.